என்னடா இது 7 மணிக்கெலாம் நம்மளுக்கு பசிக்க ஆரம்பிச்சிச்சுன்னு மூலக்கடைக்கு டீச்சர்ஸ் காலனிக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற வேலன் டிஃபன் சென்டருக்கு தான் நம்ம இப்போ போயிருக்கிறோம். அங்கே போய் அண்ணா ஒரு சிக்கன் ரைஸ்னான்னு சொல்ல, அண்ணன் எவ்வளோண்ணான்னு கேட்கறதுக்குள்ளே அவர் சிக்கன் ரைஸ் விறுவிறுன்னு போட்டார். என்ன எவ்வளோண்ணான்னு கேட்குறதுனா, நான் தம்பி ரூ. 100 தான்ப்பா சிக்கன் ரைஸ்ன்னு சொன்னார். சரிண்ணா நம்மளுக்கு கொஞ்சம் காரமாக போடுங்க, நம்மளுக்கு எல்லாமே காரமாக சாப்பிட்டு தான் பழக்கம்னு சொன்னேன். அண்ணன் விறுவிறுன்னு ஸ்டவ் ஆன் பண்ணி சிக்கனை போட்டு செம்மையாக சிக்கன் ரைஸ் செஞ்சுட்டாரு. பக்கத்துலேயே இட்லி வந்து நான் இட்லியும் உங்ககிட்ட இருக்கேண்ணா, டிஃபன் சென்டருப்பா, இட்லி இல்லாமல் எப்படிப்பா இருக்குன்னு சொன்னார். சரிண்ணா நீங்கள் போடுங்கண்ணான்னு சொன்னோன்னே, நம்ம என்னப்பா வீடியோ எடுக்கிறேன்னு கேட்டது. ஆமாம் நான் உங்கள் வீடியோ யூடியூப்பில் போட போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அண்ணனுக்கு வாயெல்லாம் பால் யூடியூப்பில் போட போகிறேன்னு சொன்னேன். அண்ணன் அவரோட வித்தியெல்லாம் மொத்தத்தையும் இருக்குண்ணா சும்மா விரித்தனமாக வேலையை செஞ்சார். அப்படியே ரைஸை நம்மளுக்கு போட்டு சும்மா வேறு லெவலில் கிண்டிட்டு நம்மளுக்கு ஒரு டன் சைனை போட்டு ரைஸ் ஆயிடுச்சுப்பான்னு சொன்னோன்னே, நம்ம உடனே ரைஸ் எடுத்து அந்த வாழை இலையில் போட போகுது வேறு லெவலுங்க. கலர் வைஸும் வேறு லெவலு, குவான்டிட்டி வைஸும் வேறு லெவலு, டேஸ்ட் வைஸும் வேறு லெவலு. சும்மா வேறு லெவலில் போட்டாருங்க அண்ணன். மஸ்ட் இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். ரூ. 100 தான், செம்மையாக இருக்குது. நீங்கள் எப்போயாவது மூல கடைக்கு போனீங்கன்னா டீச்சர்ஸ் காலனி ஆப்போசிட்டில் இருக்கிற வேலன் டிஃபன் சென்டர் போய் சிக்கன் ரைஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா அண்ணன் வேறு லெவல் போட்டார். டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருந்ததுங்க சிக்கன் ரைஸு. மறக்காமல் நம்ம சாண்டி விலாக்ஸ் யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனே வரும்.